blessed with 2 boys, Yatra and Linga. So அவங்கள நீங்க வந்து ஜாஸ்தி தனுஷ மாதிரி யார் இருக்காருன்னு நினைப்பீங்க? பாக்க ரெண்டு பேரும் என்ன மாதிரி தான் இருப்பாங்க பாவம். யாத்ரா வந்து என்ன மாதிரி நிறைய கேரக்டரா அண்ட் கேரக்டர் ஃபுட் ஹேபிட்ஸ் of course அவர் நான்வெஜ் சாப்பிடுறாரு, நான் வெஜிடேரியன், பட் மோஸ்ட்லி பயங்கர சிமிலர். லிங்கா அவங்க அம்மா மாதிரி பயங்கர உஷாரு, பயங்கர ஷார்ப், பயங்கர உஷாரா இருப்பாரு அண்ட் வெரி ஸ்ட்ரீட் ஸ்மார்ட். சிக்னல்லாம் தவறு ரொம்ப அவரு தான் என்ன படுத்த போறாரு தெரியுது எனக்கு. இவருக்கு ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியுது, அவரு ஏமாத்தவே முடியல என்ன சொன்னாலும். இந்த கதை சொல்ற தூங்கெல்லாம் வேலைக்கே அவரு ஏமாத்த முடியல. ரொம்ப உங்க ஒய்ஃப் மாதிரி. ஆமா, என் ஒய்ஃப்லாம் ஏமாத்த முடியாது, பயங்கர படிச்சவங்க, பயங்கர பிரில்லியன்ட். நல்லா தாங்க சொல்றேன். ஏதோ நீங்க வந்ததுல இருந்தே வந்து ஏதாவது எனக்கு பிரச்சனை வராமதே நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. ரொம்ப வாட்ச் பண்றாங்கன்னு சொன்னீங்களா, அந்த அளவுக்கு உங்களை வாட்ச் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நல்லா சொல்றேன், நல்லா சொல்றேன்.